ఫోటో చేసి ఒకటే చేస్తాను, నూనె వచ్చేసింది, అన్ని అయిపోయింది. యూజువల్లీ ఒక పూట పడుతుంది అట్లీస్ట్, తర్వాత అన్ని పట్టేస్తుంది. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரேமா மாதாஜி அது வரைக்கும் அந்த ராமர் பாட்டு பாடுங்க. லைவ் ஆயிடுச்சா? ஓகே நான் காட்டிடுறேன் மேம். பிரேமா மாதாஜி ராமர் பாட்டு பாடுறேன். அவங்க 2 minutes குட்டி பாட்டு பாடுங்க, அதோட ஸ்டார்ட் இருங்க. பாடிட்டே இருங்க, நான் லைவ் காட்டுறேன். ஓகே. ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம் ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம் சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம் சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம் ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் வீரசூர வந்திதம் ராவணாதிநாசகம் வீரசூர வந்திதம் ராவணாதிநாசகம் ஆஞ்சநேய ஜீவநாம ராஜ மந்திர ரூபகம் ஆஞ்சநேய ஜீவநாம ராஜ மந்திர ரூபகம் ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் வீரசூர வந்திதம் ராவணாதிநாசகம் ஆஞ்சநேய ஜீவநாம ராஜ மந்திர ரூபகம் ராம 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 தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ சோ மச் மேம். மேம் இது வந்து அயோத்தியால உண்டி வந்த ராமர். ஹரே கிருஷ்ணா. தானி மேம் உங்களுக்கு தான் காட்டுறேன். இது வச்சு இது வந்து எங்க வீட்டு ராமர். இது வந்து அயோத்தியால இருந்து வந்த என்ன சொல்லுங்க, அச்சுதையா அரிசி. பிரேமா மாதாஜி என்ன சொல்லுவீங்க இந்த வார்த்தை? அச்சதா. ஓகே, அது சோ அதுதான் விஷயம். இதுக்கப்புறம் பேக் டு மீ. இது காட்டணும் தான் உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எல்லாருக்கும் பெங்களூர்ல கொடுத்திருக்காங்களா மாதாஜி? உங்களுக்கு எல்லாம் வரலையா? எங்களுக்கு எல்லாம் வந்தது, எல்லாம் வந்தது. என்ன வந்துச்சு? படம் ஒரு அது எப்படி யூஸ் பண்ணலாம் வரல. பெங்களூர்ல நிறைய பேருக்கு வந்திருக்கு, எல்லாருக்கும் வந்திருக்கு. RSS காரங்க எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. ஓகே ஓகே, அது ரொம்ப அந்த ஏரியா. ஆமா மாதாஜி, பெங்களூர்ல நிறைய பேருக்கு வீடு வீடா கொடுத்திருக்காங்க. நோ ப்ராப்ளம். யாரெல்லாம் வெச்சிருக்கீங்களோ வரல மாதாஜி. எங்க தமிழ்நாட்டுல வரல. அரிசி என்ன பண்ணணும்? ஒரு இடத்துல கூப்பிட்டாங்க, நீங்க போய் நம்மளே தயார் பண்ணிக்க வேண்டியதுதான் மேம். ஒரு செகண்ட் இல்ல மாதாஜி, ஒரு இடத்துல கூடிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இல்ல எங்களுக்கெல்லாம் அபார்ட்மெண்ட்லயே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆமா எங்களுக்கெல்லாம் அபார்ட்மெண்ட்ல கொடுத்தாங்க. மியூட் எவ்ரிவன். హరే కృష్ణ మ్యామ్. ఏం లేదు మ్యామ్, బియ్యం వచ్చి వి విల్ పుట్ దీపం ఇన్ ద మార్నింగ్, నెయ్యి దీపం, అండ్ ఈవినింగ్ ఆల్సో వి విల్ పుట్ నెయ్యి దీపం. అరిసి வந்து அச்சுத மாதிரி மேம். இன்ட்ல இஃப் யூ டோன்ட் ஹேவ் அவுட் சைட், இஃப் யூ நாட் காட் இட், யூ ஜஸ்ட் டேக் லிட்டில் ரைஸ். அதை வந்து பசுப்புல மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் 1 dot குங்குமம் போட்டுட்டு அது காலில், கிருஷ்ணர் காலில் இல்ல ராமர் பாதத்துல வச்சுட்டு நீங்க தலையில வச்சுக்கலாம். 2 அரிசி. மோர் லைக் ஃப்ளவர் எப்படி பண்றீங்களோ அதே கான்செப்ட் தான் மேம். அண்ட் மார்னிங் அண்ட் ஈவினிங்கும் கண்டிப்பா இன்னைக்கு விளக்கேத்தணும். இட்ஸ் லைக் வெல்கமிங் ராமா இன்டு த ஹவுஸ், லைக் கிருஷ்ணர் ஜெயந்தி மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஷோர் மேம். அண்ட் ஜெய மகாலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணுங்களேன், உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இஸ்கான்ல ப்ரோக்ராம் நடத்துறாங்களா லோக்கலா? ஆமாப்பா மாதாஜி, எங்க கோயில்ல பண்றாங்க. எல்லா கோயிலையும் 5 to 8 ஈவினிங் பண்றாங்களா? ஓகே மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இதுல கூட வந்து மார்னிங் 10:30 to ஆஃப்டர்நூன் மறுபடியும் வந்து 5 to 8 இருக்கு. ஐ டோன்ட் நோ தி ப்ரோக்ராம், ஆனா ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ஸோ எப்பயுமே மண்டேல இடிக்குதுமா எனக்கு. பக்தி சாஸ்திரி கிளாஸ்க்கு பாஸ்ட் கண்டினியூஸா வந்து இட் இஸ் ஹேவிங் an issue. So I don't know. இதுல வந்துருது பெங்களூர் எஸ்கார்ட் டிவோட்டிஸ் அதெல்ல வந்து போட்டிருந்தாங்க நேத்து. ஆமா, ஈவினிங் வந்து கீர்த்தன்ஸ் பஜன்ஸ் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஆமா, எல்லாரும் அதுல கலந்துக்காங்க. ஏன்னா அந்த சமயம் லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்களா முத்தாஜி? லைவ் டெலிகாஸ்ட் ஆமா 10 o'clock to 1 o'clock வரைக்கும். டெம்பிள் லிங்க் வந்து டெம்பிள் லிங்க் தான்.
டெம்பிள் Temple லிங்க் link. ஒன்லி, அதான். டெம்பிள் லிங்க் ஒன்லி. டெய்லி நீங்க வந்து மங்களாரத்தி பாப்பீங்களே அதே லிங்க் தான். அதே லிங்க் ஓகே தான். ஓகே மாதாஜி. ஓகே, எல்லாரும் Second கலந்துட்டு Diwali. இன்னைக்கு அப்ப ஃபுல்லா ஈவினிங் பக்தி பக்தியில சாஸ்திரம் கிடையாதா மாதாஜி? எப்படி இருக்கும் மாதாஜி? அங்க டெம்பிள்ல ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது இட் வில் நாட் பி a nice இல்லையா? No, no. ஓகே So, ஓகே We have to honor மனசு Yes. அங்கேயே இருக்கும் மாதாஜி. ஆமா மனசுல அது நம்மளும் அங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதான் விஷயம். ஆமா ஆமா நம்ம கீர்த்தனை பார்ட்டிசிபேட் பாடும்போது பண்ணணும். நம்மளும் நீங்களும் எல்லாரும் பாடுங்க சேர்ந்து. தட் ஆமா. இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஓகே This is second Diwali. ஓகே. எக்ஸாக்ட்லி Diwali அப்படின்ட்டு Diwali. நிறைய விளக்கு வச்சா நல்லதுதான். நிறைய விளக்கு ஏத்தணும் ஆமா. அப்படின்ட்டு பட்டாசு வெடிக்க சொல்லியிருக்காங்க. ஓ ஓகே ஃபைன். பட்டாசு ராமா is coming. வீடு பூரா விளக்கு வைக்கணும் மாதாஜி. விளக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் மினிமம் 5. ஓகே. மை ஒன் ஆஃப் நேத்து அபார்ட்மெண்ட்ல எல்லாரும் கிளம்பி ஒரு வாக்கிங் இனிஷியேட் பண்ணேன், பட் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். இது பண்ணாங்க பரிக்கிரமா. சோ உங்களால ஆமா, முடிஞ்சுச்சுன்னா பரிக்கிரமா. யாராவது ஒருத்தர் ரெண்டு ஒரு நெய்பர் வந்து என்னன்னா ஃபுல் ராமாயணம் நேத்து ஸ்டார்ட் ஆச்சு, போயிட்டே இருக்கு. ஒரு பண்டிட்ட வச்சு பாடிட்டு இருக்காங்க 24 hours. இன்னைக்கு மத்தியானம் தான் முடியும். சுந்தரகாண்டம் சுந்தரகாண்டம் படிக்கலாம் மாதாஜி. எல்லா சுந்தரகாண்டம், not அகண்ட சுந்தரகாண்டம், ராமாயணம் எல்லாம் படிச்சாங்க மேடம். அகண்ட எல்லா- ராமாயணம் சுந்தரகாண்டம் சுந்தரகாண்டம் இருக்கு 24 என்கிட்ட. hours. அதான் மேம். என்கிட்ட இப்ப வந்து இப்ப ராமாயணம்ல we'll have ராமாயணம் மேம், அது நீங்க எடுத்துருங்க. அதுதானே படிக்க போறீங்க இப்போ. Yes. நம்ம Please do not put ஹல்தி அன்கி கரெக்ட் அஷ்டதம். ஓகே, சோ வெரி குவிக்லி ஃபர்ஸ்ட் ரெண்டு நீங்க மிஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணிடலாம் மேம் சாப்டர்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடக்ஷன் ஆஃப் தசரத் ஃபர்ஸ்ட் சாப்டர். ஹரே கிருஷ்ணா, Okay. கேட்டுக்கோங்க. தசரத்தோட இன்ட்ரடக்ஷன் என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி மகன் இல்லைன்னு வருத்தத்துல வந்து போயிட்டு இருக்காரு. ஆனா மொத்த ஊருமே அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கு. அந்த டைம் வந்து அவர் மகன் வேணும் அப்படின்னு நினைக்கிறச்சே வந்து அவரோட முனிவர் யாரு, நம்மளோட அவரோட குரு வந்து வசிஷ்டா அண்ட் விஸ்வாமித்ரர் ரெண்டு பேருமே வந்து பிளான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டெஃபினட்டா பிராப்தம் இருக்கு, பட் நீங்க இந்த மாதிரி அக்னி பூஜை யக்னம் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமருக்கு பண்ணாரு அப்படின்றது இல்ல, அது துவாபர யுகா. சோ துவாபர யுகால யக்னே என்ன அப்ப வந்து இருக்கிறது வந்து யக்னம் தான் இம்பார்ட்டன்ட். சோ அவர் வந்து என்னன்னா ஒரு ஹார்ஸ், அந்த குதிரைய வந்து உலகம் மொத்தம் சுத்திட்டு வரும் ஒரு வருஷம். அப்புறம் அத யக்னம் அஸ்வமேத யாகம். அஸ்வமேத யாகம். Sorry to interrupt, ராதிகா மாதாஜி. திரேதா யுகம். ஓ துவாபரா சொல்லிட்டேனா, சாரி. கிருஷ்ணர் வந்து கொஞ்சமாவது ஸ்டெப் ஆகணும் நம்ம. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. துவாபர யுகத்துல இல்ல திரேதா யுகத்துல வந்து, அதாவது கிருஷ்ணர் இருக்கிற டைம்ல வந்து என்ன ஆகுதுன்னா யக்னங்கள் ஃபேமஸ் இல்லையா, பண்ண வேண்டியது. அதனால அவர் வந்து எல்லாம் இத வச்சு பண்ணாரு. அதாவது அந்த குதிரையை வச்சுட்டு, அந்த குதிரை வந்து கண்ணெதிரில அவங்க வந்து சொர்க்கத்துல போய் எல்லாரும் பார்த்தாங்க, பார்க்கவும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து 3 பேர் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் வந்து, விஷ்ணு சொல்றாரு நான் வரப்போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த அமிர்தம் கொடுக்கிறாரு. ரைட், நம்ம தசரத் குமாருக்கு நம்ம வாயில வந்து மகாபாரதம் மட்டும் வெளியே வர முடியல. நம்ம தசரத்துக்கு கொடுக்கிறாரு. அவர் வந்து அவரோட 2 மனைவிகள் கொடுக்குறாங்க. எந்த மனைவி கொடுக்குறாங்க? கைகேயிக்கு 2 பேருக்கும் கொடுக்குறாங்க பாதி பாதியா. ஹரே கிருஷ்ணா, ஓகே சொல்லிட்டீங்க, தேங்க்யூ. அந்த 2 பாதியில ஒரு பாதி அவங்க எடுத்து சுமித்ரா அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் சுமித்ரா அவங்களுக்கு ரெட்ட குழந்தையா பிறக்கிறது. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிறக்கிறது இந்த 4 பசங்க பிறக்கிறாங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் செகண்ட் சாப்டர்லயும் நடக்குது. செகண்ட் சாப்டர்ல விஷ்ணு வந்து சொல்றாரு, எல்லா தேவர்களுக்கும் சொல்றாங்க. You only continue today. No ma'am, no. 2 சாப்டர் தான் I will take. Third வந்து you will continue. Second chapter வரைக்கும் சொன்னா you take, third it will continue ன்றதுக்கோசரம் I am taking. So third chapter you take. அது 2 வந்து முடிஞ்சிட்டு இவங்க வந்து ரொம்ப அழகா வந்து அந்த தேவர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு விஷ்ணு. ஏன்னா நான் வரப்போறேன் ராமரா, சோ நீங்க வந்து வாங்க தேவர்களே, வாங்க வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. எக்ஸாக்ட்லி நம்ம கிருஷ்ணருக்கு நடந்த மாதிரி எல்லாரும் வர மாதிரி இவர் வராரு. என்னோட மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனோ இறங்கும் அப்படின்னு. அது என்ன? வில்லு. சுதர்ஷன் சக்ரா. இந்த 4மே இறங்கும் அதுன்றது ஒண்ணு. அப்புறம் சொல்வீங்களே மாதாஜி பல்ராம் வராரு, கரெக்ட். சோ 2 வருஷனும் இருக்கு, 2மே ராமாயணம் தான். சோ அவரோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லக்ஷ்மணன் வந்து கிருஷ்ணர் பல்ராம் வந்து இறங்குவாரு தம்பியா. அவர் பிறந்த சனமே வந்து ராமர் பக்கத்துல உட்கார்ந்த வச்சாலோ படுக்க வச்சாலோ அழுக நிறுத்துவாரு. அப்போ சேர்ந்ததுதான் இவங்க 2 பேரோட ஜோடி. அது அப்போ இல்ல, அது வந்து டிவைன் ஜோடி அப்பத்துல இருந்து இருக்கு.
ரைட்? சோ இதுதான் இந்த ராமாயணத்தோட ஃபர்ஸ்ட் 2 சாப்டர்ஸ். மேம் இப்போ நீங்க 3rd சாப்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுதான் அந்த மெயின் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. அதனால ஹரே கிருஷ்ணா. இது எல்லாருக்கும் தெரியும். தேர்ட் ஸ்டேஜ், தேர்ட் பர்த் ஆஃப் ராமா ஆன பிறகு இல்லையா? ஆமா மேம், குழந்தைங்க பிறந்த அப்புறம் ஸ்டேஜ் விஸ்வாமித்ரா வித் ஸ்டேஜ் விஸ்வாமித்ரா. ஹரே கிருஷ்ணா. சேஜ் விஸ்வாமித்ரா. எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே. ஹரே கிருஷ்ணா. பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க எல்லாம் அசைன்மெண்ட்ஸ் வந்து ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அல்லது பாலாஜி பிரபு வந்து லிங்க் ஷேர் பண்ண சொல்லி இவங்க ஒருத்தர் ஒரு இடத்துல ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு அந்த அசைன்மெண்ட்ஸ் மட்டும் கிடைக்கல. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு வேலை, இன்னைக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நாளைக்கு கொஞ்சம் டைம் எடுத்துட்டு 4மே ஒரே லிங்க்ல வந்து மீண்டும் ஒரு முறை அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ சாரி ஃபார் த இன்கன்வீனியன்ஸ் காஸ்ட். ஓகே? ஏன்னா இது ஒரு வாட்டி பாலாஜி பிரபு, ஒரு வாட்டி கிருஷ்ணா பிரபு, ஒரு வாட்டி மோகன்தாஸ் பிரபு, இப்படி என்ன ஆச்சுன்னா அசைன்மெண்ட்ஸ் ஒரு இடத்துல சேவ் ஆயிருக்கிறது வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃபார் தட். ஸோ யாரெல்லாம் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்ச், நாட் த செகண்ட் பேட்ச் கிடையாது, ஒன்லி ஃபர்ஸ்ட் பேட்ச், நிதானமா நாளைக்கு கூட நீங்க வந்து நாளையும் சேர்த்து ஒரே இதுல அனுப்பணுமா மாதாஜி? அப்படியே நாளையும் சேர்த்து மாதாஜி 3 தானே 4ன்னு சொல்றீங்க? 4 இப்ப கடைசி இது 4 questions. 4 இதுல அசைன்மெண்ட் 3ல வந்து 2 questions அது. ஆமா, எல்லாமே 2 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு ஒரு இதுலயுமே. ஒண்ணு ஃபர்ஸ்ட் இது வந்து ஆர் எய்தர் ஆர்ன்னு கொடுத்திருக்கு. ஓகே ஓகே ஃபைன். ஆல்ரெடி அனுப்புனவங்களும் அனுப்பணுமா மாதாஜி? ஆமா மாதாஜி. ஆமா. ஓகே, மாதாஜி நீங்க அப்ப அனுப்புனது எல்லாமே அப்படிங்களா? சரி, செக் பண்றேன் மாதாஜி. ஓகே, நேத்து அனுப்பிச்சிட்டேன் நான். ஓகே, நான் செக் பண்றேன் மாதாஜி. அசைன் மாத்திரம் செக் பண்ணிக்கணும். நான் செக் பண்ணிட்டு அனுப்புறேன். சேவ் பண்ணி வச்சிட்டேன் அதுல. பட் ஐ ஹேவ் டு சென்ட் இட், செக் பண்ணிட்டு நான் ஒரு கூகுள் ஃபார்ம் அனுப்புறேன், அதுல அப்லோட் பண்ணி விட்டுடுங்க எல்லாருமே. அதுதான் பெட்டர், ஒரே இடத்துல இருக்கும், மிஸ் ஆயிடும் இல்லையா? ஸோ ஏன்னா இட் ஹேஸ் டு பி ஷேர்ட் வித் டெம்பிள் ஆல்சோ, அதனாலதான். ஓகே, ஸோ டுமாரோ, இன்னைக்கு இல்ல நாளைக்கு நான் உங்களுக்கு அனுப்புறேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिकांत राधकांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஓகே, நாம இப்போ ராமாயணத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜெய ராதா மாதவ. ஐ திங்க் 3 பாகமா இருக்கு ராமாயணம். जय राधा माधव हरि. राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी.
ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி ஜீவாவனச்சாரி யமுன தீராவனச்சாரி ஜீவாவனச்சாரி ஜய ராத மாதவ ராதா மாதவ ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ பிகாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன ீரா யமுனா தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி தீராவனச்சாரி ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஹரே கிருஷ்ணா ஹரே ராம कृष्ण हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम
Hare Hare Krishna, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare. ஹரே கிருஷ்ணா जय ஹரே கிருஷ்ணா. राम Hare जय Krishna Mataji. जय உங்களோட பாட்டுல அந்த जय ஃபர்ஸ்ட் राम जय ஃபர்ஸ்ட் जय ஆஃப் राम போர்ஷன் கேக்குற ஆஃப் போர்ஷன் கேட்கல மாட்டாச்சு. जय राम जय राम जय जय राम. हरे कृष्णा. Good morning. ஹரே கிருஷ்ணா Start. ஹரே கிருஷ்ணா Yes, sir. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஏற்கனவே அனுப்பிச்ச அசைன்மெண்ட் உங்களுக்கு ரீச் ஆகலையா மாதாஜி? அதுதான் 2-3 இடத்துல சேவ் ஆயிருக்குமா. ஒருத்தரே ஷேர் பண்ணியிருந்தா லிங்க், அது எல்லாமே இல்ல என்கிட்ட. எதெல்லாம் இல்லையோ அதை நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அதனாலதான் ஒரே லிங்க்ல நீங்க எல்லாத்தையுமே அப்லோட் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் பண்ணணும்னு இருக்கேன். போட்டோ எடுத்து அப்படியே அனுப்பிச்சிடலாம் இல்லையா மாதாஜி? அதுதான் மாதாஜி, நீங்க அது ஆல்ரெடி அனுப்பிச்சிருப்பீங்க இல்லையா? ஆமா ஆமா. நீங்க யாருக்கு உங்களால அனுப்ப முடியலன்னா எல்லாருமே சேர்த்து நான் அது ஒரு யாருக்கு அனுப்பணும்ன்றதே நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. எல்லாம் இருக்கு மாதாஜி, பத்திரமா. திருப்பி வேணாலும் எல்லாத்தையும் போட்டோ எடுத்து அனுப்பிடுறேன் மாதாஜி. ஃபைன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபர்ஸ்ட் 2 மாடியூல்ஸ் தான் மத்தியில தேர்ட் மாடியூல் சேர்த்து அனுப்புவோம் மாதாஜி. தேர்ட் மாடியூல் லிங்க் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலயே அனுப்புங்க. ஓகே சரிங்க மாதாஜி. அது இன்னும் நான் எவாலுவேஷன் பண்ண முடியல. அதாவது இப்ப நான் 2 மாடியூல்ஸ் தான் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன். தேர்ட் மாடியூல் உங்க எக்ஸாம் ஆன பிறகுதான் நான் பண்ணுவேன். சரிங்க. தேர்ட் மாடியூல் நான் மோகன்தாஸ் இன்னும் பிரபுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சிருந்தேன் மாதாஜி. தேர்ட் மாடியூல் அதனால தான் கேட்டேங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அது we will speak about that in the class. ஓகே, இன்னைக்கு கிளாஸ் கிடையாது. ஏன்னா 5 o'clock மேல உங்களுக்கு ஒரு டெம்பிள் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. நீங்க அதை கலந்துக்கோங்க எல்லாருமே. பகவானை எவ்வளவு சேவிக்க முடியுமோ அவ்வளவு சேவிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தமிழ் ராமாயணம் புக் கரெக்டா இருக்கா? நம்ம பிரபுபாதர் இதுல வாசிக்கிறீங்களா மாதாஜி? பிரபுபாதர் இது இல்ல மாதாஜி. ஓகே, இங்க நான் அதுதான் ரெஃபர் பண்ண முடியும். வேற யார்ட்டையாவது இருக்கா? ஹரே கிருஷ்ணா. என்கிட்ட இருக்கு மாதாஜி. ஓகே, நீங்க நான் வாசிக்கிறீங்களா? டிரைவ்ல இருக்கா செக் பண்றேன். சதாச்சார் கிளாஸ்ல எடுத்தது. அப்படியா? தமிழ் இருக்குங்களா? தமிழ் இல்ல, இங்கிலீஷ் தான். தமிழ் தான் வேணும், இங்கிலீஷ் வேணும். இங்கிலீஷ் நான் ஓபன் பண்ணியிருக்கேன் வேதா பேஸ்ல ஆல்ரெடி. ஓகே, ஜெயமல்ஹன் மாதாஜி நீங்க வாசிங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு மாதாஜி வாசிப்பாங்க. ஸோ நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் ஜஸ்ட் வாசிச்சுட்டே கூட போனா கூட ஒரு சம்மரி வேணா பண்ணலாம். அதாவது விஸ்வாமித்திரர் மாதாஜி ஒரே நிமிஷம் எடுத்து புக் எடுத்து வந்துடுறேன். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். கரெக்ட். தமிழ்ல வாசிக்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா ஐ திங்க் இன்வால்மெண்டோட நீங்க அதை கேட்கலாம் இல்லையா? அதனால ஹரே கிருஷ்ணா. ஸோ ராதிகா மாதாஜி உங்களுக்கு ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னாக்கா தசரதா வந்து அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை இல்லையா? அவருக்கு அவ்வளவு செல்வ வளங்கள். ஸோ அதாவது மனு, அதாவது சூரிய வம்சத்துல பிறந்தவர், சூரியனுடைய மகனான மனு அழகா வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் கன்ஸ்ட்ரக்டட் பை அயோத்தியா வந்து யாரால வந்து நிர்மாணிக்கப்பட்டதுன்னா மனுவினால நிர்மாணிக்கப்பட்டது. பவர்ஃபுல் காட் கிங் மனு ஹாஸ் பீன் த ஃபர்ஸ்ட் ஆஃப் த கிங்ஸ் இன் தசரதா லைன் ஆல் ஆஃப் த எம்பரீஸ் ஆஃப் த குளோப். அவர் வந்து அவ்வளவு அற்புதமான மாட மாளிகைகள் எல்லாமே செய்தாராம். அதுக்கப்புறம் வந்து ஸோ மேலும் வந்து இவருக்கு வருத்தம் இருக்கு, தனக்கு ஒரு செல்வ வளம் அதாவது குழந்தைகள் இல்லையே அப்படிங்கிற ஒரு இது இருக்கு மனசுல. அந்த வருத்தத்தோட தான் அவர் வந்து இருக்கார். ஸோ மேலும் உணவு கூட வந்து சரியா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கும் பொழுது. ஸோ அவர் செல்லிங் நீங்க எல்லாம் போகலாம் அப்படிங்கிறது, உணவு கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாரு. இப்படி இந்த மனசுல இருக்கக்கூடிய அவருக்கு வந்து வசிஷ்டர் தான் அவருடைய குலகுரு இல்லையா? வசிஷ்டா sat surrounded by many brahmana sages இல்லையா? His hand rested upon his staff as listened to Dasharatha. The sun through the carved lattice windows of the hall, covering the king with a golden light. Vasishta, shining with his own mystic power, appeared like a second sun and replied to her, I have no doubt that you will soon be blessed with a powerful son who can succeed you. அதாவது உங்களை வந்து அதாவது வம்ச வாரிசு வேணும் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து இந்த
அரியணையை அலங்கரிக்கிறதுக்கு வந்து ஒரு மகன் கண்டிப்பாக கிடைப்பாங்க உங்களுக்கு. அதாவது பகவானுடைய அருளால கண்டிப்பா கிடைக்கும். No, not long ago, I heard this by Sanat Kumar, the immortal sage who roams in the universe. A divine arrangement is being worked by the gods for the everlasting benefit. அதாவது நித்தியமான ஒரு நன்மைக்காக வந்து இது நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா ராவணனை வதைக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான். Vasishtha lived in a hermitage outside the city. He was frequently visited by wandering. அவர் வந்து ஊருக்கு வெளியில இருக்கார். அவரான வந்து சனத்குமாரா, இந்த 4 குமாரர்கள் இருக்கக்கூடிய சனத்குமாரரை வந்து அவர் சந்திக்க நேர்கின்றது என்பதை வந்து அவர் மூலியமா வந்து பகவான் வந்து கண்டிப்பாக அவதாரம் எடுப்பார். இதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டு என்பதையும் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டது. பேசிக்கலி எதற்காக வந்து அவதாரம் அதாவது மனித ரூபத்துல வந்து பகவான் வருகின்றார் என்றால், அதாவது ராவணன் வதைக்கணும் இல்லையா, அதாவது பக்தர்களை ரட்சிக்கணும், அதுக்கப்புறம் வந்து அதர்மத்தை ஒழிக்கணும், அதுக்கப்புறம் வந்து இந்த அதர்மம் புரிபவர்களை எல்லாம் வதை தெரிய வேண்டும். அதற்குதான் பகவான் எப்பொழுதுமே யுகந்தோறும் தோன்றுகின்றார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மாதாஜி, நீங்க எடுத்து வந்தீங்களா? மகாலட்சுமி மாதாஜி எடுத்துட்டு மாதாஜி. எந்த இதுல படிக்கணும் மாதாஜி? இப்ப நீங்க அந்த ராமாயணம் இருக்கு இல்லையா, ஆமா, முதல் பாகம் ராமாயணத்துல வந்து அதாவது பிட்ரேயல்னாக்கா நமக்கு வந்து பாலகாண்டம் போட்டிருக்கு மாதாஜி. ஓகே, அதுவா? இது பிரபுபாதர் எழுதினது தானே மாதாஜி நீங்க வச்சிருக்கீங்க? இது பூர்ண பிரக்யதாஸ் ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஓ, அது வேணாம் மாதாஜி, அப்படின்னா நம்ம இதே வாசிக்கலாம். ஓகே மாதாஜி. விஸ்வாமித்ரா வாக்ட் ஹெட் டு இப்போ வந்து ராமர் அவதரிச்சாச்சு, லக்ஷ்மணன் அவதரிச்சாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம ராதிகா மாதாஜி சொன்ன மாதிரி 4 குழந்தைகளுமே வந்து வளராமருடைய சொரூபம் தான் லக்ஷ்மணர். அதனாலதான் எப்பவுமே ராம லக்ஷ்மணர் எப்பவுமே இணை பிரியாம இருக்கக்கூடியது. ஸோ விஸ்வாமித்ரர் வருகின்றார். அவருடைய தவத்திற்கு வந்து இடையூறு விளைவிக்கக்கூடிய அந்த அசுரர்களை வந்து வதைக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து இவங்க 2 பேருமே அழைச்சிட்டு, அதாவது ராமரை அழைத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வரார். ஆனா அவருடைய இது என்னன்னாக்கா, இந்த தவ வாழ்க்கை முடிச்ச பிறகு ராமருக்கு வந்து அதாவது சீதையோட வந்து திருமணம் செய்ய வைக்கணும் அப்படிங்கிற அந்த சிவதனுசுவை வந்து அதாவது வளைக்கக்கூடிய அந்த இது வந்து ராமருக்கு மட்டும்தான் உண்டு என்பது அவருக்கு தெரியும். அதனால அந்த பெனிஃபிட்டையும் வழங்கணும்ன்றதுக்காக தான் வந்து ஹீஸ் ஒன்லி அன் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா. எல்லாமே ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றுதான், இதெல்லாம் நடக்க வேண்டிய ஒன்று நடந்த வண்ணம் தான் இருக்கும். சுயம்பரம் தானே, சுயம்பரம் தானே. சுயம்பரம். Vishwamitra walked ahead of the 2 princes who carried a bow in the hand and had swords with their waist. Wearing their shoulders 2 large quivers of arrows, princes looked at the pair of 3-headed serpents flowing. அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி இவங்க விஸ்வாமித்திரர் ஆல்ரெடி தவத்தை ஆரம்பித்திருக்கார். ஸோ அங்கே வரக்கூடிய அந்த இடையூறுகளை எல்லாமே களைவதற்காக இங்க எப்பவுமே வந்து வில்லையும் அம்பையும் ஏந்திய வண்ணம் இருவருமே இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த பகல். இது மேலும் their brilliant jewels set off their dark complexion. The 2 replacent boys added luster even to the shining. அதாவது விஸ்வாமித்திரர் கூட இவங்களுடைய ரூபத்தை காணும் பொழுது அவருக்கே வந்து மோகம் வர அளவுக்கு இருக்கிறதா வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. as 2 gods, Kanda and Ganapati, adorned the immortal Shiva. அதாவது இது சிவபெருமானுடைய பிள்ளைகள் இல்லையா, அதாவது கந்தனும் மற்றும் வந்து கணபதி இல்லையா, இருவரும் எவ்வாறு இருக்கிறார்களோ அது போன்று அவருக்கு இருப்பதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. After covering about 12 miles along the beautiful southern சராயு நதிக்கரையில 12 மைல்கள் கடந்த பிறகு they arrived at a stretch of soft grass sheltered by the trees. ஒரு நிழல் வந்து வராங்க. விஸ்வாமித்ரர் stopped and turned towards Rama and Lakshmana. அதாவது விஸ்வாமித்ரர் வந்து திரும்பி பார்த்து ராமரையும் லக்ஷ்மணரையும் பார்த்து சொல்றார், sit here comfortably and sip a little sanctified water for purification. இங்கே உட்கார்ந்து அந்த புனிதமான நீரை வந்து பருகுங்கள். புனிதமான நீரை நம்ம பருகும்பொழுது நமக்குள்ளேயும் வந்து தூய்மை என்பது ஏற்படுகின்றது, அதை தான் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விஸ்வாமித்ரர் வந்து எடுத்துரைக்கிறார். I will tell you now the mystic mantras known as Bala and Attibala. அதாவது உங்களுக்கு வந்து அந்த யோக மந்திரங்கள் இதை வந்து நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன் அப்படிங்கிறது பாலா மற்றும் அத்திபாலா என்ற அந்த மந்திரத்தை வந்து எடுத்துரைக்கிறாங்க. These hymns will confer upon you freedom from all fatigue and fever. அதாவது உங்களுக்கு வந்து ஆயாசம் மற்றும் வந்து ஜுரம் ஏதாவது வந்தா கூட இந்த மந்திரங்கள் உங்களை வந்து ரட்சிக்கும் என்று சொல்கிறார். Indeed they will release from your hunger and thirst. அதாவது பசி தாகத்திலிருந்து கூட உங்களை வந்து இது வந்து விடுதலை செய்யும். And will even prevent dyspeptitude. அதாவது
while you mutter some sacred spells, none of the earth will be your equal in either battle, intellectual judgment and argument. Bala and Atibala are the sources of all wisdom. அனைத்து ஞானத்திற்கும் மூலம் வந்து இந்த பாலாவும் அத்திபலாவும் தான். being the daughters of the self born creator பிரம்மா. அதாவது இவங்க 2 பேரும் யாரு? பிரம்மருடைய, அதாவது அவரிடத்திலிருந்து தோன்றியவர்கள். சோ ஞானம் என்பது இவர்களுடைய இருவருடைய ரூபமாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திரங்களை நீங்கள் அதாவது நீங்க சொல்ல வரும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய எத்தனை இடையூறுகள் வந்தாலும் இல்லையா, பசி, தாகம், உறக்கம் எதுவா இருந்தாலுமே உங்களால வந்து என்ன, இப்ப அவர் வந்து உட்கார்ந்து தவம் பண்ண போறார், அதற்கு இறையூடா வரக்கூடிய எந்த ஒரு ப்ராப்ளம்ஸையுமே இவங்க ரட்சிக்கணும்னா இவங்க இரவு பகல் பார்க்காமல் வந்து அங்கே காவல் இருக்க வேண்டியது இருக்கிறது இல்லையா. அதற்காக இதெல்லாமே அவர் வந்து வழங்குகிறார். Vishwamitra looked upon the brothers' faces and felt a deep affection to them. அவங்க அதாவது தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தா எப்படி ஒரு அன்பு வருமோ அதே போலதான் வந்து அந்த ஒரு நிலையில் இருந்து கொண்டு விஸ்வாமித்திரர் அந்த 2 பிள்ளைகளையுமே பார்க்கின்றார்கள், ராமரையும் லக்ஷ்மணரையும். Although he knew that they were not ordinary men, out of love he wanted to serve them, acting as their teacher and guide. அவருக்கு தெரியும் அவங்க 2 பேருமே சாதாரண பிள்ளைகள் கிடையாது என்பது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே அவர் வந்து அன்பினால வந்து அவங்களுக்கு வந்து இதையெல்லாம் வழி நடத்தணும்னு நினைக்கிறார். அவங்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, இருந்தாலும் அன்பு கொண்டு இல்லையா. நம்முடைய பிள்ளைகள் கூட எதையோ ஒண்ணு, அதாவது சில சப்ஜெக்ட்ஸ்ல ஸ்பெஷலைசேஷனா இருப்பாங்க இல்லையா. அப்படி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா. அதே போலதான் அந்த இடத்துலயுமே பிள்ளைகள் ஆல்ரெடி தெரிந்ததாக இருந்தாலுமே நம்ம பெரியவங்க சொல்றதை கேட்கிறோன்ற அந்த பாவத்தை தான் இந்த இடத்துல வந்து முக்கியத்துவத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். For their part of the princess felt an equal affection on அதே மாதிரிதான் அவங்களும் ரெசிப்ரோகேட் பண்றாங்க. சேம் அதே பாவம், அன்பை வந்து அவரிடத்தில் வந்து வழங்குகிறார்கள். ராமரும் லக்ஷ்மணரும். The sage positioned himself near the seated princess after sipping holy water for purification, held up his right palm and began chanting the mantras. அதாவது வேத மந்திரத்தை வந்து எடுத்துரைக்கிறார், பாலா மந்திரத்தை சொல்றார். With a cheerful expression, ராமா and லக்ஷ்மணா அதை வந்து, அதாவது அன்பான அந்த முகத்தை இல்லையா, நம்ம பாவம் எப்பவுமே வெளிப்படும். கோபம் இருந்தாலும் முகத்துல வெளிப்படும், அதே மாதிரி வந்து துக்கம் இருந்தாலும் வெளிப்படும், சந்தோஷம் இருந்தாலும் வெளிப்படும். முகத்திலே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இல்லையா. சோ அந்த அன்பை வந்து ராமர் லக்ஷ்மணனும் வந்து வெளிப்படுத்தி அந்த வேத மந்திரங்களை வந்து அவரிடத்திலிருந்து தெரிகிறார்கள். When the instruction was complete, he rested for the night on the bank of river, enjoying the cool breeze that wafted gently across the water. சோ அந்த இரவு பொழுது வந்து தூங்கி அந்த நதிக்கரை ஓரமே வந்து கழிக்கிறார்கள். Shortly before dawn, Vishwamitra, who had remained awake in the meditation in all night, awoke the 2 princes, calling out them, Rama and Lakshmana, tigers among them, the sun approaches the eastern horizon. Rise up now and perform your ablutions. We must proceed. அதாவது காலை கடன்களை எல்லாம் நீங்க முடிச்சிருங்க, குளிச்சு உங்களுடைய இதெல்லாமே செய்துக்கோங்க, நாம் இப்ப வந்து நடக்கணும். அதாவது he has to proceed. அவருடைய தப வாழ்க்கைக்கு அவருடைய பிரயாணத்தை வந்து மேற்கொள்ளணுன்றதுக்காக நீங்க எல்லாரும் ஆயுத்தமாகுங்கள் இருவருமே என்று சொல்லிட்டு அவர் எடுத்துரைக்கிறார். The brothers immediately rose and bathed in the water after their prayers and meditation. இல்லையா, அப்ளேஷன் அண்ணாக்கா காலை வந்து நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரிதான் தியானம் மற்றும் வந்து பிரேயர். They approached Vishwamitra and bowed at his feet. அவருடைய பாதங்களுக்கு வந்து அதாவது தாழ்ந்த வணக்கங்களை சொல்கிறார்கள். The sage, having bestowed blessings upon again led the way as the sun rose upon another cloudless day. அதாவது மேலும் வந்து அந்த நாளையுமே வந்து நடைபாதை இல்லையா, அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. Soon they arrived the river Ganges, where it met the Sarayu. அந்த கங்கை நதி கரையோரம் வராங்க. So dwelling made of the leaves and mud, in which they lived community of Aztecs. The princess asked Vishwamitra about the hermitage. The sage, remembering the history of the site, launched Herit heartily and told them the history of how the Cupid had once come to the Asael Siva here. I think இது ஒரு first time இது. ஸோ இதை பத்தி எனக்கு கூட பேக்ரவுண்ட் தெரியாது எனக்கு. ஸோ தெரியாத இந்த ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுட்டு தான் பேசணும். ஸோ we will see later, எப்பயாவது நமக்கு டைம் கிடைக்கும் போது. இதுல இருக்க மாட்டேன், இவரு ராஜாஜி எழுதுனதுல அப்படியே நீங்க சொல்றது இருக்கு மாதாஜி. Okay. Cupid, how Cupid has once again come Asael Siva here. Okay, அதாவது கந்தர்வன், Cupid என்ன கந்தர்வன் has come to, அதாவது சிவனுடைய அவருடைய தியானத்தை கலைப்பதற்காக வந்து ஒரு இதுதான். A long very time ago, the god of love had a human form. அதாவது காமதேவன். காமதேவன். Yeah. Yes.
On one occasion he had been bold enough to fire his arrows, those of the love. I think அது சேம் அந்த ஸ்டோரி தான் இது. ஸோ கியூபிட்னாலே வந்து அதாவது எஸ் காமதேவன். ஸோ த லவ் அட் த அன்கான்கரபிள். சிவா வந்து நிஷ்டையில ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங் இல்லையா, அவர் வந்து ஸ்ட்ராங். உட்காந்து அவருடைய நிஷ்டையில வந்து யார் டிஸ்டர்ப் பண்ணாலுமே அவருக்கு பிடிக்காது. ஈவன் ஒன்ஸ் ஐ திங்க் பார்வதி ஆல்சோ க்ளோஸ்டு ஹிஸ் ஐஸ். அதனால வந்து பிரளயம் எல்லாம் வந்ததா கூட சொல்லப்படுகின்றது. We should not play with the dhyana of Shiva always, because he is been situated in the samadhi and then he has been offering his prayers to the Mahavishnu. So அதை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்றது சிவருக்கு பிடிக்காது. So the powerful Shiva who has been observed in the deep meditation at the hermitage, அங்க இருக்கக்கூடிய அந்த தவ குடியில வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த தப்போவனம் சொல்லலாம், அதாவது தவங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த ஸ்தலம் ஹெர்மிட்டேஜ், became infuriated and gazed at Cupid. அதாவது அந்த அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து அந்த அந்த காமதேவனை வந்து இருக்கு. The searing flame shout out, reducing Cupid's body to ashes. அது வந்து பஸ்மம் ஆகிவிடுகின்றது. அதாவது அந்த காமதேவனுடைய உடல் வந்து பஸ்மம் ஆகிவிட்டது. From then on Cupid became as a Ananga, the bodiless one, and the land there became known as Anga. ஸோ அந்த இடம் தான் வந்து அங்கா அப்படிங்கிற ஸ்தலம் ஆகின்றது. அவன் வந்து உடல் இல்லாத ஒரு நிலையில அனங்கா அப்படிங்கிற ரூபர், அதாவது அந்த நிலைக்கு அடைகின்றான். அவனுடைய உடல் வந்து எரிந்து விடுகின்றது. Finishing the tale, Vishwamitra says, all the sages are disciples of glorious Shiva. Let us halt for the night here and converse these mystics. அதாவது இதை நம்ம வந்து இங்க இருந்து நம்ம அதை அந்த ஸ்தலத்துல வந்து கண்டிப்பா ஒரு புண்ணிய ஸ்தலத்திலுமே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் நம்ம எங்க போனாலுமே அதை அனுபவிக்கின்றோம் இல்லையா. இப்ப மாயாப்பூர் போனாலும் மாயாப்பூர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாசிட்டிவ், அதாவது அதாவது எப்பவுமே வந்து பக்தி செய்யக்கூடிய அந்த ஸ்தலம் இல்லையா. ஸோ வி கேன் see that டிவோஷனல் சர்வீஸ்னுடைய அந்த வைப் வந்து மாயாப்பூர்ல கண்டிப்பா பிருந்தாவனத்துல கிடைக்கும். ஸோ இப்படி அதே மாதிரி அந்த இதை வந்து அங்கா எனக்கூடிய அந்த ஸ்தலத்துல வந்து நம்ம அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லா அந்த ஒரு நாள் தங்கி இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறதையும் வந்து எடுத்துரைக்கிறார். While Vishwamitra spoke, the Aztecs dwelling in the hermitage sensed from a distant approach of the sage and princess. Realizing who they are, those worshippers of Shiva, who himself always worshipped Vishnu, felt happy in the heart and came quickly to greet this exalted guest. இல்லையா, அதாவது மதிப்பு, அதாவது மிக உயர்ந்த மதிப்பில் இருக்கக்கூடிய இந்த அதாவது இருவரையுமே வந்து அவங்களுக்கு வந்து மரியாதைகளை செலுத்தி அவங்கள ரிசீவ் பண்றதுக்காக வராங்க சிவனுடைய பக்தர்கள் அங்கே. ஏன்னா சிவன் எப்பவுமே மகாவிஷ்ணுவை வந்து தியானிக்கிறார். அதனால இவங்களும் வந்து விஷ்ணுவை தான் வந்து வணங்குகிறார்கள். ஸோ அவங்க எல்லாருமே வந்து சீக்கிரமா வந்து கேம் டு தட் நம்ம ஷார்ட்னஸ் உபயோகிக்கிறோம் இல்லையா. ஸோ யாராவது ஒருத்தர் சடனா வீட்டுக்கு வந்துட்டாக்கா அவங்களுடைய முக்கியத்துவம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செயின்ட்லி பர்சன் வந்தா அவங்கள ரிசீவ் பண்றதே வேற மாதிரி இருக்கும். ஒரு நார்மலா நம்முடைய ஃபேமிலி பர்சன் வரும்போது அவங்களுக்கும் உண்டு மரியாதை என்பது. ஆனா செயின்ட்லி பர்சனுக்கு பார்த்து நம்ம கண்டிப்பா செய்யணும். ஏன்னா எந்த அபராதங்களும் இல்லாம செய்யறதுக்காக அதை வந்து முன்னெச்சரிக்கையா செய்வோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து இவங்களை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அந்த சிவபக்தர்கள். ஹேவிங் பீன் கிரேஷியஸ்லி ரிசீவ்ட் த்ரீ டிராவலர்ஸ், 3 பேருமே சாயந்திரமான அந்த ஈவினிங் சந்தியா வந்தனம் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அவங்களுக்கான உணவை உண்டு விட்டு அதை விஸ்வாமித்திர என்டர்டெயின் த அசம்பிளி வித் ஏன்ஷியன்ட் டேல்ஸ். அவரும் வந்து அதாவது சாது சங்கம் வந்து செய்யறார். The following morning, after crossing the Ganges in a boat, Vishwamitra and the princess came to the vast desolated region. On all sides were huge trees stripped with their foliage. அதாவது ஒரு காட்டுக்கு வராங்க இவங்க. The ground was laid waste and the wind gusted, carrying sand. காற்று அடிக்குது மண்ணோட சேர்த்து. So the cries of wild animals and vultures resounded there, and even the sky above the was dark and overcast. இல்லையா, அந்த இடம் வந்து காடு பாத்தீங்கன்னாக்க நம்ம மேல எல்லாமே வந்து மரச்செடிகளோடு மூடி இருந்தா நமக்கு சூரிய பிரகாசம் என்பது அவ்வளவா தெரியாது, அதனால இருள் மயமா தெரியாது. சோ ராமனும் லக்ஷ்மணும் வந்து இந்த இருபுறமும் பாக்குறாங்க. What had happened? The land has so far been beautiful and verdant. Rama asked Vishram, the forest here ahead appears inaccessible and foreboding. அதாவது அந்த காட்டுக்குள்ள வந்து போக முடியாது, ஆக்சசபிள் கிடையாது அப்படின்னா அந்த இடத்த வந்து யாராவது வந்து ஆக்கிரமித்து கொண்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாங்க. ஸோ வாட் இஸ் திஸ் லேண்ட் இன்ஹாபிட்டட் வித் பியர்ஸ் பீஸ் இல்லையா, அதாவது பயங்கரமான அதாவது ஜந்துக்கள் இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு டெரிபிள் ஆஸ்பெக்டா இருக்கு அப்படின்னா பார்க்கும்பொழுது அது வந்து ஒரு பயங்கரமான ஸ்தலமாக தெரிவதாக ராமரும் லக்ஷ்மணரும் கேட்கிறார்கள். யார் இடத்துல? விஸ்வாமித்திரத்துல.
smiling even in the face of that fearful Vishwamitra. My dear Rama, a long time ago was the sight of the two prosperous kings built by the gods. It came to pass one day that Indra became afflicted with the sin of killing a Brahman. Overcome with impurity, Indra sought the powerful rishis, the most exalted of Brahmins, as his refuge. They performed rituals of purification and bathed his body with Ganges water, which fell here on this tract of land. Pleased with this land for receiving his impurities, Indra blessed it, saying, "Here will rise two great kingdoms which will flourish for many years and will be known as Malada and Varusha." இரண்டு அரசாலும் அந்த ஸ்தலங்கள், இப்ப எப்படி அயோத்தியா ஒரு நகரமோ அது மாதிரி ஒரு கிங்டம் இல்லையா, அரசு. அந்த அரசு மாதிரி இந்த இடத்துல மலதா அப்படின்னு பருஷா என்ற கிங்டம் வந்து ஃபார்ம் ஆகும். அப்படின்னா ஒரு முறை வந்து பெரிய பாவத்தை செய்தான் யாரு, இந்திரன். அந்த பாவத்தினுடைய இதுல இருந்து அவன் வந்து வெளியில வரணுன்றதுக்காக பிராமணர்களுடைய அதாவது அவங்களுடைய வழி நடத்துதல்ல வந்து அந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட வந்து அவன் வந்து தஞ்சம் அடைகின்றான். அவன் வந்து தஞ்சம் அடையும் பொழுது அவர்களும் வந்து அவனுடைய பாவ விளைவிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அநேக அதாவது ரிச்சுவல்ஸ் அப்படின்னாக்க சடங்குகள் எல்லாமே செய்யறாங்க. அந்த புனிதமான கங்கை நீர் எல்லாமே போட்டு அவனுக்கு வந்து அந்த சடங்குகள் எல்லாம் செய்யும் பொழுது அந்த சடங்குகளை அந்த உடல் அவன் மீது பட்ட அந்த நீர் அந்த இடத்துல பட்டுதான் வந்து இட் ஹஸ் பிகம் த டிவஸ்டேஷனா இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்திரா என்ன பண்றான், அதுக்கப்புறம் அந்த ஸ்தலத்திற்கு வந்து ஹி இஸ் பிளெஸிங். ஆக்சுவலி இங்க வந்து அதாவது அரச இது வந்து ஆளுமைகள் வந்து ஏற்படும். ஒன்று மலதா, இன்னொன்று கருஷா அப்படின்றது. The party had stopped at the edge of the forest of bare trees. Vishwamitra மேலும் சொல்றார், the way ahead is virtually enveloped by darkness. அதாவது நமக்கு ஒரு மாயையால வந்து இந்த இடம் வந்து நமக்கு வந்து இருளா தெரியுது, ஆனா உண்மையிலே அது இருள் கிடையாது அப்படிங்கிறதே சொல்றார். Terrible sound emanated from the forest இல்லையா, அதாவது சப்தங்கள் இப்போ மாதிரி நம்ம இப்ப நாய் கூட ஊழையிடுறது இந்த மாதிரி எல்லாம் ஒரு சப்தம் வரும் இல்லையா, ஓன்னு அழறது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு அபசகுனமா இருக்கக்கூடிய சப்தங்கள் எல்லாமே நம்ம கேட்கிறோம் இல்லையா, இன்னாஸ்பிஷியஸா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சப்தங்கள் வந்து கேட்கறது இல்லையா உள்ள இருந்து. The sage continued telling the brothers about the land. Sometime after Indra has founded the cities, there came to that region Yaksha woman named Tataka. அதாவது தாட்டகி அப்படிங்கிறவங்க வந்து அந்த இடத்துக்கு வரா. So as powerful as 1000 elephants and able to assume any form she desired. அவ எந்த உருவத்தை வேண்டும் என்றாலும் அவள் வந்து அடைவாள். She was the mother of மரீஷானுடைய தாய், who now assailed Vishwamitra's hermitage. அதாவது இப்ப அவன் தான் அதை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறான். Fearsome and filled with malice towards the being, Tataka constantly ravaged that land and thus no one lived there. Although it was once a site of flourishing site, it is now almost impossible to even approach. அதாவது முன்ன ஒரு காலத்துல 2 அரச ஆளுமைகள் இருந்த இந்த ஸ்தலம் இப்ப வந்து தாட்டக்கா வந்து அவ வந்து இத வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கா, அவளுடைய ஆக்கிரமிக்குள்ள இருக்கு. அவள் மரீஷானுடைய தாய் அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. மேல் Vishwamitra, this time has now come for the demise of evil Tataka. தாட்டக்காவை வந்து அவளுக்கு மரணம் ஏற்படக்கூடிய அந்த தருணம் வந்து விட்டது. You two princes should follow me to the place where she resides. Search her out and end her life immediately. அவளை கண்டு என்னோட நீங்க வரணும், அவள் எங்க இருக்காளோ அவளை பார்த்து வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ராமர் replied, how can Tataka have such power அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து கேட்கிறார். அவ்வளவு பவர் அவளுக்கு எங்க இருந்து வந்தது? Vishwamitra knew that virtuous Rama was hesitant to attack a woman, but Tataka was no ordinary woman. அதாவது பெண்ணை வந்து யாருமே கொல்ல மாட்டாங்க இல்லையா, அதனால அந்த எக்ஸிடென்ட் இருக்கிறதுனால வந்து ராமர் வந்து கேட்கிறார் அப்படிங்கிறதையும் விஸ்வாமித்திரரால புரிந்து கொள்ள முடியாது. ஆனா அவள் வந்து ஒரு சாதாரண அதாவது பெண் கிடையாது. Sage described her background. She had been born as a beautiful daughter of great and powerful Yakshaka. சுகேது அப்படிங்கிற ஒரு யக்ஷனுடைய மகளாக அவள் வந்து ரொம்ப அழகான மகளாக அவதரித்தாள். As youth, she was given a boon by Brahma that she would possess strength of 1000 elephants. அதாவது பிரம்மர் கிட்ட இருந்து வரத்தை பெற்றவள் 1000 யானைகள் கொண்ட பலத்தை அவளுக்கு வந்து வழங்கியிருக்கார். She married the famous யக்ஷனையே மணக்கிறார், சுனந்தா அப்படிங்கிற ஒரு யக்ஷனை, who was
eventually killed as a result of curse made by the sage அகஸ்திய முனிவருடைய சாபத்தால வந்து அந்த சுண்டா அப்படிங்கிற அந்த யக்ஷன் வந்து வதைக்கப்படுகின்றான். when Tataka learned of her husband's death, இல்லையா, அதாவது தன்னுடைய கணவனுடைய மரணத்தை கேள்விப்பட்ட பிறகு she became infuriated with Agastya and along with her son Marisha she rushed towards the sage desiring to kill him. அகஸ்திய முனிவரை வந்து கொல்லணுன்றதுக்காக தன்னுடைய மகனோடு அங்க செல்கின்றார். the sage stood his ground. he said the two advancing யக்ஷகாஸ், இவங்க ரெண்டு பேருமே, அதாவது தாட்டகாவும் மற்றும் வந்து மரீச்சாவும் முன்னாடி வராங்க. as you act so wickedly you may both become demons. அதாவது நீங்க ரெண்டு பேருமே வந்து நீங்க இவ்வளவு அதாவது குரூரமான புத்தியோடு இருக்கிறதுனால நீங்க ரெண்டு பேருமே அதாவது அசுரர்களாக ஆக வேண்டியதுதான் சொல்லிட்டு சபித்து விடுகிறார். you will lose your attractive form and instead you become ugly man eating rakshasis. அதாவது அகஸ்தியா வந்து அந்த மாதிரி சாபத்தை கொடுத்து அந்த இடத்தை விட்டு அவர் வந்து சென்று விடுகிறார். விஸ்வாமித்ரா raised his hand and indicated the path ahead of him. அதுதான் அந்த பாதை என்பதை வந்து அவர் சுட்டி காட்டுகிறார். Tataka had turned the entire region into a desolate forest by her malevolent presence. இல்லையா, அவள் எங்க இருக்காளோ அந்த இடத்த வந்து ரொம்பவுமே வந்து அதாவது அங்க வசிக்கக்கூடிய ஒரு நிலையாகவே அவளை வைக்கல. So she has acquired that place. She was always angry and would attack anyone who approached that area. யாராவது அந்த இடத்த வந்து நெருங்கினாலே அந்த இடத்த அவங்கள வந்து கண்டிப்பா அவளுடைய கோபத்தால அவங்கள வந்து கொல்லணும்னு நினைப்பா. So having told the brothers Tataka's history, sage assured them, although the scriptures state that women should always be protected, never attacked, in this case you need to not fear any sin. The killing of Tataka is necessary for a good for society. அதுதான் வந்து போர் கூட வந்து உலக நன்மைக்காக இருக்கும் பொழுது அங்கே உயிர்கள் வதைக்கப்படும் பொழுது அதனால எந்த பாவ விளைகளுமே அந்த போர் வீரனுக்கு வராது. அதே போன்றுதான் இங்கே நீ தாட்டக்காவை வந்து நீ வதைக்கிறதுனால உனக்கு எந்த பாவமும் வந்து சேராது. ஏனென்றால் யூ ஆர் டூயிங் எ கிரேட் பெனிஃபிட் டு த சொசைட்டி. அதாவது உலகத்தினுடைய சேமத்திற்காக செய்யப்படக்கூடிய ஒன்று, அதாவது மனிதர்களுடைய வளத்திற்காக செய்யக்கூடிய ஒன்று கண்டிப்பாக எந்த பாவ விளைகளுமே வராது. அது உன்னுடைய கடமை என்பதை இந்த இடத்துல சொல்றாரு. The killing of Tataka is necessary for good for society. One wishing to protect the afflicted must sometimes perform even a seemingly sinful act. This is the eternal duty of kings. இல்லையா, you should not hesitate. இல்லையா, இங்க வந்து நீ வந்து போர்ல வந்து நின்னுட்டு எப்படி அர்ஜுனன் வந்து பண்ண மாட்டேன்னு சொன்னப்போ பகவான் வந்து நீ போர் புரிந்துதான் ஆக வேண்டும் இந்த உலக நன்மைக்காக என்று அதர்மத்தை அழிப்பதற்கு என்பது சொன்னார் இல்லையா. அதே போலதான் இங்க விஸ்வாமித்திரரும் ராமருக்கு அதே தான் சொல்கிறார். அவரும் வந்து அரசர் இல்லையா, சத்திரியனாக அவதாரம் எடுத்திருக்கார் பகவான். சோ அந்த சத்திரிய தர்மத்தை வந்து கண்டிப்பாக அவர் பரிபாலித்துதான் ஆக வேண்டும் என்பதை வந்து இந்த இடத்துல நினைவு கூறுகிறார். citing other historic examples of gods and kings who had killed even women, Vishwamitra urged Rama to quickly kill Tataka. தாட்டகாவை வந்து அதாவது முன்னாடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்ததெல்லாம் மேற்கோள் காட்டி நீயும் வந்து அதே போல இப்ப வந்து அரசனாக இருந்து வதை தெரிய வேண்டும் அந்த தாடகையை அப்படின்னு வந்து சொல்றாரு. Rama accepted the changes sudden grasped his golden bow. Standing ready for combat, he said, my father instructed me on leaving Ayodhya that your order should be followed without hesitation. In obedience then to both his and your command, I shall now face the fierce Rakshasi. I wish to do good to Brahmins and cows in this region, as well as to satisfy your holy self. Please point out me the whereabouts of that wicked woman. So அவர் என்ன அவ்வளவு அழகான ஒரு இது இல்லையா, அதாவது அவர் கையில் இருந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு விஸ்வாமித்திரரிடத்தில் பின்வருமாறு பேசுகிறார் ராமபிரான். அதாவது நான் என்னுடைய தந்தையார் எனக்கு வந்து அறிவுரை வந்து கொடுத்திருக்கார் இல்லையா, எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கார். உங்களுடைய வார்த்தையை வந்து எந்த ஒரு அதாவது எந்த ஒரு தயக்கமும் இன்றி தயக்கமும் இன்றி நான் வந்து செய்து முடிக்கணும். சோ என்னுடைய தந்தையுடைய வார்த்தையும் உங்களுடைய வார்த்தையும் நான் எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டு இப்ப நான் அந்த ராட்சசியை வந்து வதம் பண்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். அவளுடைய இருப்பிடத்தை எனக்கு வந்து காட்டி அருளுங்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாரு, கைட் பண்ண சொல்றாரு. அதுக்கப்புறம் விஸ்வாமித்ரா led them a little further into the wilderness. இன்னும் கொஞ்சம் அதாவது காட்டுக்குள்ள வந்து அடர்ந்த காட்டுக்குள்ள போறார். Rama's twanged is bowing which produced a terrific sound. அவர் அந்த இது வந்து இழுப்பாங்க இல்லையா, அந்த இழுக்கும் பொழுது ஒரு சப்தம் வரும் இல்லையா, வில்லை வந்து நான்ல ஏற்றி கொண்டு இருக்கும்போது அந்த வைப்ரேஷன் வந்து அது வந்து 4 புறமும் வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து செல்கின்றன. ஆல் த ஃபாரஸ்ட் அனிமல்ஸ் ஆர் டெரிஃபைட் பை த நாய்ஸ். ஸோ
ஸோ அந்த சப்தத்துக்கு அங்க இருக்கக்கூடிய விலங்குகளும் வந்து பயப்படுறது. தாட்டகா ஹெர்செல்ஃப் வாஸ் ஸ்டன்ட். அவளுக்கே வந்து ஆச்சரியம், இப்படி ஒரு அந்த நானுடைய சப்தம் வருது இல்லையா, அந்த வில்லில இருந்து வரக்கூடிய அந்த சப்தம் வர்றதை வந்து பாக்குறாங்க, கேக்குறாங்க. அண்ட் ஓவர் கம் வித் ஹேங்கர். அவளுக்கு வந்து கோபம் வந்து வெளியில வரால். ஹூ ஹஸ் டேர் டு சேலஞ்ச்? யார் எனக்கு வந்து இங்க வந்து என்ன வந்து எனக்கு எதிரா வந்து நிக்கக்கூடிய அந்த தகுதி யாருக்கு இருக்கு அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல ஓவர் இட் ஆஃப் தே வுட் சூன் ரிக்ரெட் தேர் ஃபூலிஷ். அவங்கள முட்டாள்தனத்தால் அவங்க வந்து கண்டிப்பா அதை வந்து ரிக்ரெட்னா ஐயோ வருத்தப்படுவாங்க. ஸோ அது இப்படி ஆயிடுத்தேன்னு நம்ம வருத்தப்படுறோம் இல்லையா. ஸோ எப்பவுமே ஃபீல் ஒரு தவறு எழுத்த பிறகு நம்ம வந்து வருத்தப்படுவோம், அந்த மாதிரி அவங்க வருத்தப்படுவாங்கன்னு அவன் நினைக்கிறான். அவளும் அவளோட குகையில இருந்து வெளியில வரா. டுவர்ட்ஸ் சவுண்ட் ஆஃப் ஸ்க்ரீமிங் ஹாரிபிளி, அதாவது ரொம்ப பெரிய சப்தத்தோட அவ வெளியே வரா. Seeing her at a distance emerging from the forest and Teliburu. So, behold, my dear brother, this formidable fear and Yaksha woman. The very sight of this sinful wretch will break the hearts of the timid. Watch me put her up to fight with the sharp arrows. In truth, I don't really want her to kill, as she is a woman. I shall put an end to her strength by rendering her immobile and powerless, cutting from her body her hands and feet. அதாவது பெண்ணை வந்து வதம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு வந்து அட்லீஸ்ட் அவளோட கையை காலை எல்லாமே வந்து வெட்டிடணும் அப்படிங்கறதுதான் அவளோட இது. ஸோ ராமா ஸ்போக். தாட்டகா ரஷ் டுவர்ட்ஸ் ஹிம் ரோரிங் வித் ஹர் ஹார்ம்ஸ். மேலும் அந்த பவர்ஃபுல் மந்த்ராஸ் எல்லாம் சொல்லி மை விக்டரி அட்டைன் டு அயோத்தியா பிரின்சஸ். ஸோ அதாவது செக்ட் ஹர் ப்ரோக்ரஸ் காலிங் அவுட் கிரியேட்டிங் எ ஸ்வெர்லிங். அங்க வந்து சண்டை. தாரகா கன்ஃபவுண்டட் த பிரின்சஸ் அண்ட் டிஸப்பியர்ட். அவளுடைய யோகம், அதாவது யோக மாயை கிடையாது, அவளுடைய மாயை இல்லையா, அந்த அசுரர்களுக்கு இருக்கக்கூடிய மாய சக்தி இருக்கும் இல்லையா, அதை கொண்டு அந்த இடத்துல மாயை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய சக்தி உண்டாகும். ஸோ அந்த இதுல வந்து ட்ரிக்ஸ் பிளே பண்ணி அவ வந்து அந்த இடத்த விட்டு அவ கிளம்பிடுறாங்க. ஸோ மேலும் she assumed many forms, வெவ்வேறு ரூபங்கள் எல்லாமே. sometimes she appeared in the front of the brothers, then she could above them. இங்கே அங்கே எல்லாமே வந்து எப்படி அவங்க வந்து அந்த குறி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த குறி வைக்கக்கூடிய அந்த திக்கில இருந்து அவள் மறைகின்றாள், வேறு ஒரு இடத்துல வந்து அவள் வந்து தோன்றுகின்றாள். இப்படி அவ வந்து she was playing the tricks act. So Rama flew into rage. He pared the rocks with a shower of shafts from his bow. He shot arrows with blinding speed. His bow appeared to be always bent into a circle. So அதாவது 365 degrees இல்லையா. Taking razor headed eyebrows, he revered Tataka's 2 arms. அதாவது அந்த அவருடைய புருவங்களை தூக்கி அவன் அந்த அம்புல வந்து வில்லையும் அம்பையும் அந்த இதை போட்டு அவர் வந்து ஷூட் த ஆரோ. அவள் அந்த வில்லை விட்டு அவருடைய 2 கைகளையுமே வந்து கட் பண்ணிடுறாரு. So Lakshman also became furious. He sharpened eyebrows and deadly archery, sliced their noses and ears. காதுகளையும் அதே மாதிரி நாசியையும் வந்து கட் பண்ணிடுறாங்க. The Yaksha woman disappeared and rose up the sky. அதாவது வானத்துல வந்து இருக்கா. Even though deprived of harm, she used her sorcery to throw down more massive trees. அதாவது அவ கையில என்னெல்லாம் கிடைக்கிறதோ அது எல்லாமே வந்து அவருடைய மாயனுடைய சக்தியில வந்து எல்லாத்தையுமே அந்த 2 பிள்ளைகள் மேல, அதாவது ராமரையும் லக்ஷ்மணன் மேலையுமே அவள் வந்து எய்கிறாள். The sage called to the brothers, have you done with your tenderness? This woman should not be spared. Sinful and wicked, she thoroughly deserved death in your hands. Act swiftly. அதாவது swiftly அப்படின்னாக்க ஒரு கணம் கூட வந்து தாமதிக்காம இல்லையா. சோ இந்த வந்து இந்த ஈவினிங்குள்ள, அதாவது சாயந்தரத்துக்குள்ள வந்து நீங்க அதை வந்து அவளை வந்து வதை தெரிந்து விட வேண்டும். ஏன்னா நைட் ஆனாக்கா அவங்களுக்கு பவர் ஜாஸ்தி இல்லையா. சோ அதனால்தான் ராட்சசர்கள் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்பவுமே பகல்ல தான் வந்து, அதாவது மனிதர்களாகிய நாம வந்து தெய்வீக குணங்கள் இருக்கக்கூடிய பவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகல்ல தான். நைட்ல வந்து we will not have, பட் நைட்ல எல்லாமே வந்து பவர் வந்து அசுர இயல்போடைய தான் நிறைய பவர். ஸோ ராமா தென் ஷோட் இஸ் ஸ்கில் ஆஃப் ஆர்ச்சரி. அவருடைய வில்வி இதை வந்து காட்டுறார், அவருடைய திறனை காட்டுகின்றார். மேலும் வந்து ரெசைட்டிங் மந்த்ராஸ் இ லெட் தெம் கோ. ராமா கவர்ட் தாரகா நெட்வொர்க் ஆஃப் ஆரோஸ். அவளை சுத்தி வந்து அதாவது வில்லால வந்து பாத்தீங்கன்னாக்கா வளையத்தை வந்து அதாவது மேற்கொள்கின்றார். தீஸ் ஆரோஸ் ரெடியூஸ் த ஃபாலிங் ஸ்டோன்ஸ் டு பவுடர் இல்லையா. அதாவது அவளிடத்துல இருந்து வந்தக்கூடிய அந்த கற்கள் எல்லாமே வந்து புடியாகி கீழே விழுந்தது. They pierced the Rakshasi and she screamed in pain. அந்த வில் எல்லாமே போய் அவளை வந்து தொலைக்கின்றது. அதனால வலியால வந்து அவள் வந்து கத்த ஆரம்பிச்சு. She quickly came down to earth again. Tataka then assumed a vast form, rushed with force. மேலும் அவள ரூபத்தை வந்து பெருசு பண்ணி மீண்டும் வந்து
அவர் அந்த இரு அதாவது ராம லக்ஷ்மண் மேலும் வந்து தாக்குதலை ஏற்படுத்தணும்னு வரா. Rama decided that she should be killed. He quickly pierced the arrow imbued with the energy of thunderbolt. வஜ்ராயுதத்துக்கு சமமான அந்த ஆயுதத்தை, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை வந்து அவளை நோக்கி எய்கின்றார் ராமர். It hit the Rakshasi full in the chest. And Tataka's heart was ripped apart and the hideous cry, she fell down dead. அதுக்கப்புறம் தாட்டகை வந்து மரணித்து விழுகின்றாள். Having watched Rama slay the demoness, the gods, மேல இருக்கக்கூடிய இந்திரா எல்லாருமே, தேவர்கள் எல்லாருமே வந்து மேல இருந்து புஷ்ப மழையை வந்து பொழிகிறாங்க. So all the gods are gratified with Rama's feat. Oh, Rama, show Rama your affection by giving him your knowledge of celestial missiles. So a great objective of the gods will soon be accomplished by Rama with the use of these weapons. அதாவது இப்போ நிறைய, அதாவது குரு எல்லாமே என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே ஜென்ரலி அவங்களுடைய ஞானத்தை போதிப்பாங்க இல்லையா. அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை எல்லாம் ராம லக்ஷ்மணருக்கு வந்து கண்டிப்பாக போதிக்கணும்னு மேல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாமே எடுத்துரைக்கிறார்கள். இந்திரா was considering Vishnu's desire that Ravana and his Rakshasas adores to be annihilated. ராவணேஸ்வரனுடைய வதம் அதெல்லாமே அவங்க எதிர்பார்க்கிறாங்க. As he looked upon the mighty Rama, he knew that the time of destruction of Rakshasas was imminent. இல்லையா. After Indra had spoken, the gods returned. பேசின பிறகு Vishwamitra said, let us remain for the night in the forest, freed from the curse of Tataka. It now rendered so peaceful and attractive. In the morning we should continue on to my heritage. அவருடைய தலத்துக்கு போகலாம்னு சொல்றாரு. The three of them rested. அங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில வந்து அவங்க லிவிங் டு த விஸ்வாமித்திரருடைய அவருடைய குடிலுக்கு வந்து செல்கிறார்கள். So I shall now tell you your knowledge of God's weapon, mystic weapons, including even those present over the invincible Brahma, Shiva, Vishnu. இதெல்லாம் ஏன்னா விஸ்வாமித்திரர் ஒரு கிரேட் சேஜ், ஒரு தபஸ்வி இல்லையா. அவருடைய ஞானத்தை எல்லாமே இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறார். பிரம்மராலையும் சிவனாலையும் விஷ்ணுவாலையும் கூட வந்து சில, அதாவது மிஸ்டிக் வெப்பன்ஸ்னா அந்த யோகத்தினாலான, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பவர்ஃபுல் வெப்பன்ஸ், தெய்வீக சஸ்திரங்கள் என்று சொல்லலாம் இல்லையா. அந்த எல்லாமே வந்து அதை பற்றி எல்லாமே எடுத்துரைக்கிறார். எப்படி நம்ம இவர் யாரு பிரம்மாஸ்திரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல அஸ்திரங்கள், அந்த அஸ்திரங்கள் மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே இவங்களுக்கு வந்து போதிக்கிறார் யாரு, விஸ்வாமித்திரர். மார்னிங் காலையில எழுந்து அவங்களுடைய காலை கடன்களை எல்லாம் வந்து முடிச்சுட்டு விஸ்வாமித்திரர் டெலிவர்ட் Rama to all the divine missiles, thousands in numbers and difficult for even gods to remember their end. அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் தவ வலிமை பெற்றிருக்கணும். he was also சத்திரியா ஒன்று இல்லையா. சத்திரியரா இருந்துதான் அவர் வந்து தபஸ்வியா ஆனார். ஆக்சுவலி அவருடைய தேசத்திற்காக நன்மை விளைவிக்கணுன்றதுக்காக தான் அவர் ஃபர்ஸ்ட் தபஸ்வியாவே ஆனார். As they were called, they came before Rama in their shining ethereal forms. Some appeared glowing coal. அதாவது எல்லாமே அந்த சொன்னது எல்லாமே வந்து அவங்களால வந்து ஒரு மந்திரத்திற்குரிய அந்த இதெல்லாமே that vision will be there இல்லையா, அதெல்லாம் அவங்களால பார்க்க முடியாது. ஸோ நிறைய அஸ்திரங்களை எல்லாமே வந்து விஸ்வாமித்திரர் வந்து அவங்களுக்கு வழங்குறார். ராமா accepted them with affection and asked them to personally appear within his mind whenever he thought of them. ஸோ அது எல்லாமே அந்த சஸ்திரங்கள் எல்லாம் வாங்கின பிறகு அதை புன்முறுவலோடு எடுத்துக்கொண்டு அவர் எப்ப அதை வந்து உபயோகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அப்ப அவங்க வந்து கண்டிப்பா காட்சி அருளணும்ன்ற வேண்டுதலையும் வந்து வைக்கிறார். ஸோ அவங்களும் பர்சானிஃபைடு மிசல்ஸ் இல்லையா, ரூபம் கொண்ட அந்த சஸ்திரங்கள் எல்லாமே எஸ் அப்படிங்கிறதையும் வந்து அவங்களும் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். டேக்கிங் லீவ் ஆஃப் ராமா, the weapons circumambulated him with respect and returned to their own heavenly abodes. அவங்களுடைய தலங்களுக்கு அவங்க செல்கிறார்கள். So after teaching the brothers the full of knowledge of firing and recalling the weapons, Vishwamitra finally said the instruction is complete. We should now continue towards our destination. நம்முடைய அதாவது அவருடைய டெஸ்டினேஷன் வந்து அவருடைய இதுக்கு வந்து செல்லணுன்றதுக்காக சொல்றார். They moved on spot and soon saw a distant cluster of trees appearing like a mass of dark clouds. அங்கேயும் அதே மாதிரிதான் இல்லையா. ஸோ மீண்டும் ஒரு முறை நாம இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இவ்வாறு விஸ்வாமித்திரர் வந்து அவருடைய தவத்திற்காக வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து அங்கிருந்து இவங்க இரு மாவீரர்கள் என்று சொல்லலாம் இல்லையா, மனித ரூபத்தில் வந்த தெய்வங்கள். ஸோ அவங்க இருந்து அந்த அவருடைய தவ வாழ்க்கைக்கு எந்த இடையூறுகளுமே இல்லாம இல்லையா பாதுகாத்து, அதுக்கப்புறம் வந்து அவருடைய தவத்தை வந்து முடித்த பிறகு அவங்க ஆன் ரிட்டர்ன் தான் வந்து மிதிலைக்கு வர்றது.
மித்திலைக்கு வந்து அங்கே வந்து சுயம்பரம் இதெல்லாமே முடிச்சுட்டு சீதையோட வந்து அயோத்திய நகரத்துக்கு அவர்கள் திரும்புகிறார்கள். இதுதான் இந்த கதை. ராமாயணம் நம்ம எவ்வளவு கேட்டாலுமே நமக்கு கண்டிப்பாக இன்னும் கேட்டுட்டே இருக்கணும் தான் தோணும். மகாபாரதம், ராமாயணம், அதாவது அது கற்பனை கிடையாது. நிறைய டிவி சீரியல்ஸ் எல்லாமே இது மைத்தாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே மைத்தாலஜி என்பது ஃபிக்ஷன் ஆக்சுவலி, இல்லையா? அப்படின்னா கற்பனையால வந்து கதாபாத்திரங்கள் எல்லாம் படைக்கப்பட்டு செய்யறது. நார்மலா டிவி சீரியல்ஸ் தான் வந்து கற்பனை கதாபாத்திரங்கள், இல்லையா? அது போல மைத்தாலஜின்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. இட்ஸ் எ ஹிஸ்டரி ஆக்சுவலி, இட்ஸ் ஹஸ் ஹேப்பன்ட் ஆல்ரெடி, இல்லையா? முன்னாடி நிகழ்ந்த ஒன்றுதான் அதை நாம வந்து நினைவு கூறுகின்றோம். அதனால மைத்தாலஜி என்ற வேர்டு வந்து இட்ஸ் வெரி வெரி ராங் திங். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, राम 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 हरे हरे.